இன்னைக்கு நான் பேசும்போது மரத்தை கட்டி பிடிச்சா மரத்துக்கு ஓட்டா இருக்கு, மாடு ஆடு மேய்க்கிற ஐயோ மாடு ஆடு பேசிக்கா பைத்தியம் முத்தி போச்சு, தண்ணீருக்கு மாநாடு போடுறாரு அதுக்கு ஓட்டா இருக்கு. தண்ணீருக்கு ஓட்டு இல்லை, தண்ணீரை குடிக்கிற நாயை உனக்கு ஓட்டு இருக்குல்ல நாயை, அதுக்கு தான் நாயை, அதுக்கு தான்டா நாயை. பண்ணிய தண்ணியை குடிக்கிறிய பண்ணி உனக்கு ஓட்டு இருக்குல்ல பண்ணி, அதுக்கு தான் கத்திக்கிட்டு இருக்கேன் பண்ணி, எதையாவது பண்ணி காப்பாத்திரலாம்னு. அவனுக்கு ஒன்றும் புரியாது, நம்ம பேசுறது புரியாது. இன்றைக்கு நான் பேசுவதை எள்ளி நகையாடி கேலி பண்ணி சிரிப்பதை போல அன்னைக்கு அரை நூற்றாண்டுகளுக்கு முன்பு கற்பனை செஞ்சுவார். ஒரு மனிதன் இந்த மண்ணில் பேசியிருக்கிறார், பாலை விற்பது போல ஒரு நாள் இவர்கள் தண்ணீரை போத்தலில் அடைத்து விற்பார்கள். இன்னைக்கு நான் சொல்லும்போது கை தட்டுவேன், அன்னைக்கு அவர் பேசும்போது என்ன முத்துராமலிங்கத்துக்கு பைத்தியம் முடிச்சிருச்சா, சத்தியமா நினைச்சிருப்பான். புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல இந்த மக்கள் வீடு கட்டி வாழ்வார்கள். அதான் இன்னைக்கு அடுக்காகம் பூரா பிளாட்ஸ். அன்னைக்கு வரல, இப்படிதான் வாழ போறான்னு கணிக்கிறாப்ல. விளை நிலங்களை எல்லாம் இந்த மக்கள் வீட்டு மனைகளாக கூறு போட்டு விற்பார்கள். இன்னைக்கு நெல் விளையிற இடத்துல கல் விளைஞ்சிருக்குன்னா காரணம் என்ன? வீட்டு மனைகள். அத அன்னைக்கு ஒருத்தர் கணிச்சு சொல்லியிருக்காரு, இதாண்டா நடக்கும். ஆரியம் திராவிடம் இரண்டும் வெவ்வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். ஒரு நாள் கட்டி பிடிச்சு கைகுலுக்கி சங்கமிப்பார்கள், நீ பார்த்து கொண்டே இரு என்கிற இந்த கணிப்புக்கு பேர் என்ன? கால ஞானம். அதனால்தான் அவன் ஞானி, தெய்வ திருமகன். விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகள் கழித்து என்ன நடக்கும் என்பதை கணிப்பவனே ஞானம் உள்ளவன், தெய்வத்திற்கு இணையானவன், தீர்க்க சிந்தனை கொண்டவன். இதற்கு முன்பு எவனா இருந்தான்? அவர் காலத்து அவரோடு இருந்தவன் யார்? நம்முடைய பாட்டன் பாரதி. 1921 அவன் இறந்து போகிறான். 47 விடுதலை. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று 21க்கு முன்னாடி பாடிட்டு செத்துறான். நாடு விடுதலை அடையவில்லை, அடைந்து விட்டான். மாநிலங்கள் பிரிப்பார்களா தெரியாது, ஆனால் வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம் என்கிறான். அவன் பிரிச்சுட்டான்.